Children, now I am going to take conversation. Conversation 1. The first question, what is your name? What is your name? Answer, my name is Mrs. Jebamani. Inga Miss oda name eludhirken. Okay, you all are write your name, okay? Unga pora pera eludhanum. Okay, ma? What is your name? Unnoda pera enna? What is your name? My name is Mrs. Jebamani. The second one, how old are you? How old are you na? Unnuk ethana vayasu? How old are you? I am 5 years old. I am 5 years old. How old are you? I am 5 years old. The second one, how old are you? Answer, I am 5 years old. The third question, in which class are you studying? In which class are you studying? நீங்க எந்த கிளாஸ் படிக்கிறீங்க? In which class are you studying? I am studying in UKG. இங்க இன் வந்துட்டு ஜாயின் பண்ணி இருக்கு. நீங்க வந்துட்டு செப்பரேட்டா சொல்லணும். ஓகேவா? I am studying in UKG. In which class are you studying? I am studying in UKG. In which class are you studying? I am studying in UKG. Okay, children, next one. In which school are you studying? In the school la padikiringa? I am studying in SDA school. Studying in SDA school. I am studying in SDA school. I am studying in SDA school. In which school are you studying? I am studying in SDA school. Okay, next, fifth question answer. Where is your school located? Unga school vandhuti endha place la irukku, endha edathil irukku? Where is your school located? Our school is located at Kamarajapuram, Ambattur. Our school is located at Kamarajapuram, Ambattur. Our school is located at Kamarajapuram, Ambattur. Okay, children, where's the school located? Our school is located at Kamarajapuram, Ambattur. Okay, children, next question. What's your favorite food? உன்னோட ஃபேவரட் ஃபுட், உனக்கு ரொம்ப பிடிச்ச பிரேக்ஃபாஸ்ட் என்ன? உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு என்ன? ஃபுட்டுன்னு சாப்பாடு. வாட்ஸ் அ ஃபேவரட் ஃபுட்? மை ஃபேவரட் ஃபுட் இஸ் பூரி. உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை நீங்கள் சொல்லலாம், ஓகேவா? வாட்ஸ் அ ஃபேவரட் ஃபுட்? மை ஃபேவரட் ஃபுட் இஸ் பூரி. மை ஃபேவரட் ஃபுட் இஸ் பூரி. ஓகே சில்ட்ரன், வாட்ஸ் அ ஃபேவரட் ஃபுட்? மை ஃபேவரட் ஃபுட் இஸ் பூரி. The next question answer, when do you get up in the morning? When do you get up in the morning? I get up at 6 o'clock in the morning. நீங்க காலையில் எத்தனை மணிக்கு எந்திரிப்பீங்க? 6 o'clock எந்திரிக்கிறீங்களா? இல்லைல்ல, நீங்கள் என்ன பண்ணுறீங்க? 7 o'clock எந்திரிச்சிங்கன்னா இங்கே என்ன பண்ணணும்? 7 o'clock சொல்லணும். ஓகே சில்ட்ரன், when do you get up in the morning? I get up at 7 o'clock in the morning. When do you get up in the morning? I get up at 7 o'clock in the morning. Okay, next one. When do you do your homeworks? When do you do your homeworks? Homeworks எப்ப எழுதுவீங்க? I do my homeworks in the evening. I do my homeworks in the evening. Okay, children, I do my homework in the evening. I do my homeworks in the evening. When do you do your homeworks? I do my homeworks
in the evening. Okay, children. The next one. When do you have your lunch? Lunch எப்ப சாப்பிடுவோம்? மத்தியானம் தானே? Afternoon. ஓகேவா? Afternoonனா மத்தியானம். When do you have your lunch? When do you have your lunch? I have my lunch at noon. At noon na madhyanam. I have my lunch at noon. I have my lunch at noon. When do you have your lunch? When do you have your lunch? I have my lunch at noon. I have my lunch at noon. Okay, children. The next last question answer. When do you go to sleep? When do you go to sleep? எப்ப தூங்குவீங்க? I go to sleep at night. நைட்ல தான் தூங்குவோம். காலையில என்ன தூங்குமா? காலை நைட் தூங்கிட்டு காலையில லேட்டா தான் எந்திரிப்போம். ஓகேவா? ஆனா எப்ப தூங்குவோம்? நைட்ல தான் தூங்குவீங்க. Okay, children. When do you go to sleep? When do you go to sleep? I go to sleep at night. I go to sleep at night. Okay, children. Once again, I'll tell. What's her name? The first question answer. What's her name? My name is Mrs. Jabamani. The second one. How old are you? I am 5 years old. In which class are you studying? I am studying in UKG. The fourth one. In which school are you studying? I am studying in SDA school. Okay, next, fifth one. Where's the school located? Our school is located at Kamarajapuram, Ambattur. The next one. What's a favorite food? My favorite food is puri. The second one. When do you get up in the morning? I get up at 7 o'clock in the morning. I get up at 7 o'clock in the morning. When do you do your homeworks? I do my homeworks in the evening. Okay, next one. When do you have your lunch? I have my lunch at noon. When do you go to sleep? I go to sleep at night. Children, tomorrow onwards, you must say one question answer. Each day, one question answer. You must take video and send it for me. ஒரு question answer, ஒரு நாளைக்கு என்ன பண்ணுவோம்? நீங்க படிச்சுட்டு மிஸ்ஸுக்கு வீடியோ அனுப்பணும். நாளைக்கு என்ன பண்ணுவோம் நீங்க? What's your name? How old are you? இந்த ரெண்டும் மிஸ்ஸுக்கு வீடியோ அனுப்பியிருக்கணும். ஓகே சில்ட்ரன், தேங்க்யூ, பாய். ஓகே யூகே சில்ட்ரன், குட் மார்னிங்மா. Are you happy today? Did you enjoy your online class? Okay, children. Fine. Today I'm going to take storytelling. Okay, storytelling topic, the honest woodcutter. Okay. You have two story, ma, but I'm going to take one story for
this term. First term only take one story. Okay, I'll divide it half story for first midterm. Okay, the honest woodcutter. Topic, the honest woodcutter. One day, a woodcutter. Woodcutter na மரம் வெட்டுறவர் சரியா. ஒரு நாள் என்ன செஞ்சார்னா இந்த உட்கட்டர் மரம் வெட்டுறவர் அவரோட மரத்தை வெட்டுறதுக்கு என்ன பண்ணுறாரு, ஆக்ஸ் எடுத்துகிட்டு போகிறாரு. ஆக்ஸ் எடுத்துகிட்டு போயிட்டு அவர் என்ன செய்கிறார்னா டெய்லி மரத்தை வெட்டி எடுத்துகிட்டு வந்து அவங்க அந்த கட்டையை விற்று தான் அவங்க வீட்டில் சாப்பிடுவாங்க சரியா. அதில் வர காசை வச்சு தான் சாப்பிடுவாங்க. அந்த உட்கட்டர் என்ன பண்ணுறாரு, அவருடைய ஆக்ஸ்னா கோடாரி ஆக்ஸ் எடுத்துகிட்டு போகிறாரு. போய் மரம் வெட்ட போகும்போது திடீர்னு என்ன ஆச்சுன்னா ஒரு நாள் அவரோட ஆக்ஸ் வந்துட்டு அந்த கோடாரி தண்ணிக்குள்ளே விழுந்துருச்சு. பக்கத்துலேயே ஒரு ஆறு மாதிரி இருந்துச்சு, ஆறு இல்லை குளம் தண்ணி இருந்துச்சு ஃபுல்லாக அதுக்குள்ளே. ஸோ அதில் விழுந்துருச்சு. விழுந்துட்ட உடனே அவர் என்ன செய்கிறாரு, அந்த ரிவர் ஓகேவா, ரிவர்னா ஆறு, ரிவரில் விழுந்துருச்சு. விழுந்துட்ட உடனே அவர் என்ன செய்கிறாரு, ரொம்ப கவலையாக இருக்கிறாரு. ரொம்ப பயங்கரமாக அவர் கவலையாயிருச்சு. ஐயோ நம்ம வீட்டை எப்படி நம்ம கவனிக்கிறது, நம்ம மரம் வெட்டி தான் நம்ம சாப்பிட்டுட்டு இருந்தோம், இந்த மரத்தை வெட்டக்கூடிய இந்த ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, தண்ணிக்குள்ளே விழுந்துருச்சுன்னு சொல்லி ரொம்ப கவலையாக இருந்தார். கவலையாக என்ன பண்ணுறாரு, அப்படியே அந்த ஆற்றுக்கிட்டேயே உட்காந்துட்டு பார்த்துட்ருக்காரு. பார்த்துட்டே இருக்கும்போது அவரை பார்க்கறதுக்கே எப்படி இருந்துச்சு, ரொம்ப பரிதாபமாக இருந்துச்சு. பரிதாபமாக இருக்கும்போது திடீர்னு என்ன செஞ்சிச்சுன்னா அந்த தண்ணியிலேருந்து ஒரு ஃபேரி, ஃபேரினா ஒரு தேவதை, பெண் தேவதை தண்ணி உள்ளேருந்து வந்தது. தண்ணி உள்ளேருந்து வந்துட்டு என்ன பண்ணுறாங்க, அவங்க தண்ணிக்குள்ளேருந்து வந்த உடனே இவர் வந்துட்டு சடனாக அப்படியே பார்க்குறாரு. பார்த்த உடனே எதுக்கு நீ ரொம்ப கவலையாக உட்காந்துட்ருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்னுடைய கோடாரி தண்ணிக்குள்ளே விழுந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அந்த பெண் தேவதை ஃபேரி என்ன செய்கிறாங்க, அப்படியே உள்ளே போகிறாங்க. உள்ளே போயிட்டு தண்ணிக்குள்ளே முழுகி முழுகி என்ன செய்கிறாங்கன்னா கையில் வந்துட்டு ஒரு கோல்டன் ஆக்ஸ், கோல்டன்னா தங்க கோடாலி எடுத்துகிட்டு வந்துட்டு இது உன்னோடதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே அந்த உட்கட்டர் என்ன பண்ணிடுறாருன்னா, இல்லை இல்லை இது என்னோடது கிடையாதுன்னு சொல்லிடுறாரு. ஸோ அவங்க அதை திரும்பவும் எடுத்துகிட்டு தண்ணிக்குள்ளேயே போயிடுறாங்க. தண்ணிக்குள்ளேயே போயிட்டு திரும்ப என்ன செய்கிறாங்கன்னா அவங்க அதுக்கப்புறமா ஒரு அவங்க செகண்ட் டைம் என்ன செய்கிறாங்க, அந்த தண்ணிக்குள்ளே போயிட்டு ஒரு சில்வர், சில்வர்னா வெள்ளி, வெள்ளி கோடாரி எடுத்துகிட்டு வந்துட்டு என்ன செய்கிறாங்க, இந்த இதை எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி அந்த உட்கட்டர்கிட்ட மர வெட்டுறவர்கிட்ட கொடுக்குறாங்க. அந்த மர வெட்டுறவர் என்ன செஞ்சிடறாங்கன்னா, ஆஹா இது என்னோடது கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. சொன்ன உடனே அவங்க திரும்ப என்ன செய்கிறாங்க, அந்த ஃபேரி திரும்ப தண்ணிக்குள்ளே முழுகி போயிட்டு அவருடைய கோடாரியை எடுத்துகிட்டு வராங்க. அவளுடைய அவரோடது என்னதுன்னா ஒரு இரும்பு சரியா, அயனில் செஞ்சது. உடனே அவங்க அயனில் செஞ்சதை எடுத்து தேர்ட் டைம் வந்துட்டு இது யாருது, இது உன்னோடதா அப்படின்னு சொல்லி காமிக்கும் போது அந்த உட்கட்டர் என்ன பண்ணுறாரு, ஆமாம்மா இதுதான் என்னோடது அப்படின்னு சொல்லிட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்கிக்கிறாரு. உடனே அந்த ஃபேரி இருக்காங்கல்ல இந்த தண்ணிக்குள்ளே அந்த வந்தாங்கள அந்த தேவதை என்ன செய்கிறாங்க, அவர் ரொம்ப உண்மையாக தங்கத்தை கொடுக்கும்போதும் இது எந்த கிடையாது எனக்கு வேணான்னு சொல்லிடுறாரு. செகண்ட் டைம் வெள்ளியை கொடுக்கும்போதும் எனக்கு வேண்டாம் இது என்னோடது கிடையாதுன்னு கொடுத்துட்றாரு. அவருடைய உண்மையாக இருக்கிறத பார்த்து அவர் என்ன பண்ணுறாங்க, மூணாவதாக அவங்களுடையதை இரும்பு கொடுக்குறாங்க. இரும்பு கொடுத்ததை பார்த்ததும் அவர் வாங்கிக்கிறாரு. ஸோ அவர் எவ்வளோ உண்மையாக இருந்தாருன்னு சொல்லி தேர்ட் டைம் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மூணுமே சேர்த்து அவருக்கு கொடுத்துட்றாங்க. இவர் ரொம்ப உண்மையாக இருக்கிறாருன்னு சொல்லி. ஸோ நம்மளை என்ன செய்யலாம், எந்த ஒரு சூழ்நிலை வந்தாலும் நம்மளை என்ன பண்ணணும், அதே போல் அந்த உட்கட்டர் மாதிரி உண்மையாக இருக்கணும் அப்படின் தான் இந்த ஸ்டோரியில் சொல்லியிருக்காங்க. ஓகேவா. ஒன் டே ஏ உட்கட்டர்ஸ் ஆக்சிடென்ட்லி ஃபெல் இன்டு த ரிவர். ஒன் டே எ உட்கட்டர், ஒரு நாள் என்னாச்சு, அந்த உட்கட்டர் மர வெட்டுறவருடைய ஆக்ஸ் கோடாரி ஆக்சிடென்ட்லி தெரியாமல் தவறி என்ன பண்ணிச்சு, மர வெட்டும் போது ஃபெல் இன்டு த ரிவர், தண்ணிக்குள்ளே விழுந்துருச்சு ஆற்றுக்குள்ளே.
The river was deep. The river was deep. ரொம்ப ஆழமா இருந்துச்சு அந்த river deep. அந்த water washed away. அந்த water என்ன பண்ணுச்சு அந்த கோடை எங்க விழுந்துச்சுன்னே தெரியாத அளவுக்கு நிறைய தண்ணி இருந்துச்சு. Water washed away the axe. He was very sad. அவர் என்ன பண்றாரு ரொம்ப கவலையாயிட்டாரு. He was very sad. Okay. Once again, one day a woodcutter accidentally fell into the river. One day a woodcutter accidentally fell into the river. The river was deep and the river and the water washed away the axe. He was very sad. One day a woodcutter accidentally fell into the river. The river was deep and the water washed away the axe. He was very sad. என்ன பண்ணாரு அந்த உட்கட்டர் ஆக்சிடென்ட்லி தெரியாம அந்த ஆக்ஸ் கோடாலி தண்ணிக்குள்ள விழுந்ததுனால அது விழுந்த உடனே அந்த ஆத்துல ரொம்ப ஆழமா இருந்ததுனால உள்ள போயிடுச்சு. அவர் அதனால ரொம்ப கவலையா இருந்தார். ஓகேவா? ஒன் டே எ உட்கட்டர் ஆக்சிடென்ட்லி ஃபெல் இன்டு த ரிவர். த ரிவர் வாஸ் டீப் அண்ட் த வாட்டர் வாஷ்ட் அவே த ஆக்ஸ். He was very sad. A fairy saw him sitting sadly. அவர் என்ன பண்றாரு ரொம்ப கவலையா உட்கார்ந்துருக்கிறத அந்த ஃபேரி, ஃபேரின்னா தண்ணிலேருந்து தேவதை, இந்த தண்ணியிலேருந்து இந்த தேவதை என்ன பண்றாங்க பார்க்குறாங்க. அவர் ரொம்ப பரிதாபமா உட்கார்ந்துட்டு இருக்காரு. A fairy saw him sitting sadly and took pity on him. பிட்டினா பரிதாபமா உட்கார்ந்துட்டு இருக்காரு. பிட்டி ஆன் ஹிம். எ ஃபேரி சா ஹிம் சிட்டிங் சேட்லி அண்ட் டுக் பிட்டி ஆன் ஹிம். எ ஃபேரி சா ஹிம் சிட்டிங் சேட்லி அண்ட் டுக் பிட்டி ஆன் ஹிம். சி டிவைடட் இன் த ரிவர். உடனே அவங்க என்ன செய்யறாங்க தண்ணிய அப்படி ரெண்டா பிரிக்கிற மாதிரி தண்ணிக்குள்ள முழுகி she divided into the river and came out with a golden axe. She divided into the river and came out with a golden axe. She offered into the woodcutter. அவங்க என்ன சொல்றாங்க இது உங்களோடதா அப்படின்னு சொல்லி உட்கட்டர் கிட்ட கேக்குறாங்க. She offered into the woodcutter. The woodcutter said that the axe is not mine. I cannot take it. Okay? அவர் என்ன சொல்லிடுறாரு இது என்னோடது கிடையாது நான் இதை எடுத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. Once again children, a fairy saw him sitting sadly and took pity on him. A fairy saw him sitting sadly and took pity on him. She divided into the river and came out with a golden axe. She offered into the woodcutter. The woodcutter said that axe is not mine. I cannot take it.